ஸோ ஒரு ஒரு 2000 ரூபாய்க்கு ஓகே உங்களால் வர்த்தான ஒரு விஷயம் உங்கள் காருக்கு நீங்கள் பண்ண முடியும் அதோடைய மெயின்டெனன்ஸ்க்காக நினச்சிங்கன்னா இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். மைலேஜ் அதிகமாகுது, பிக்கப் அதிகமாகுது, ஸ்மூத்னஸ் அதிகமாகுது, வண்டியோடைய மூவ்மெண்ட்டே பயங்கர ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு பெரிய ஷவுட் அவுட் நம்ம இந்த க்ரீன் இன்ஜின் காஸ்மிக்கு ஒரு பெரிய ஷவுட் அவுட் கொடுத்துக்கணும். ஒரு டைம் டியூரேஷனில் மாறும். ஸோ என் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 மினிட்ஸ் வரைக்கும் பண்ணாலே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் எல்லாமே தெரியும்னு சொல்கிறாங்க. ஸோ உள்ளே இருக்க கார்பனை பர்ஸ்ட் பண்ணதுக்கு 30 மினிட்ஸ் போதும். ஸோ ஒரு வண்டிக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆகும். ஸோ 30 மினிட்ஸ் இதுதான் டைமிங், எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க போட்டதுக்கப்புறம் ஆன் பண்ணதுக்கப்புறமா அவங்க பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து இன்டேக்குள்ளே இந்த ஹோஸ் வந்து வச்சிடுறாங்க. ரொம்ப நாளாக எனக்கு இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. என்னோடய காரில் பார்த்தீங்கன்னா மைலேஜ் ரொம்ப கம்மியாக வந்துட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கு ஒரு சொல்யூஷன் இன்றைக்கி கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி போயிட்டுருக்கேன். எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா OMR போயிட்டுருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா க்ரீன் இன்ஜின் கேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டியான ஒரு கராஜ் ஒன்று வச்சுருக்காங்க, ஷாப் ஒன்று வச்சுருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இன்ஜின் டீகார்ப் நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ அது மூலியமாக நம்மளுக்கு அதிகமான மைலேஜ், இன்ஜின் இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தராக இருக்கும். இன்ஜின் பார்த்தீங்கன்னா கண்டிஷன் ரொம்ப பெட்டராக மாறும். ஓகே, ஸோ அது எப்படி இருக்குன்னு நான் டெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போயிட்டுருக்கிறேன். இன்றைக்கி போகணுன்னு இருக்கிறேன். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஓகே, நீங்கள் மற்ற இதெல்லாம் செலவு பண்ணதுக்கு பதிலாக நீங்கள் இது செலவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வர்தியாக இருக்கும், பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இது உங்கள்கிட்ட நான் காட்டி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு காருக்கு ஒரு ப்ரைஸில் வரும். ஓகே, 2000லேருந்து 2500 வரைக்கும் வரும். என் காருக்கு பார்த்தீங்கன்னா 2000 வரும். ஓகே, 2000 ரூபா வரும் என் காருக்கு. ஸோ அங்கே போயிட்டு அவங்க என்ன மெத்தடில் நம்மளுக்கான மைலேஜ் மாற்றி கொடுக்குறாங்க, அப்படி வந்து உண்மையாகவே ஸ்மூத்னஸ் அதிகமாக தெரியுதா இல்லையா அப்படின்றது வரைக்கும் இந்த வீடியோவில் நம்மகிட்ட காட்ட போகிற ப்ராசஸ் என்னது, அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் நான் என்னோட இன்ஜின் ஸ்மூத்தாக மாறி இருக்கா, என்னோட டிரைவபிலிட்டி பெட்டராக இருக்குதா அப்படின்னு உங்கள்கிட்ட காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு தான் இன்றைக்கி நம்ம OMRக்கு போகிறோம். ஸோ ஹே மக்கள்ஸ், வெல்கம் பேக் டு சேனல். எல்லாருமே எப்படி இருக்கீங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு செகண்ட் கண்ணை மட்டும் நீங்கள் சூப்பராக இருக்கீங்கன்னு நினச்சினா இன்றைக்கி உங்கள் நாள் சூப்பராக இருக்கும். போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய காரை வந்து நான் இந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த இடத்துல தான் அவங்க வந்து அந்த மிஷின் வச்சு அவங்க பண்ண போகிறாங்க. ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா க்ரீன் இன்ஜின் கேர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நாஸ் 2 இருக்குல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா அதோடைய கம்பெனி. ஓகே, மெயின் கம்பெனி. ஸோ அது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரான்சைஸி எடுத்திருக்காங்க. ஸோ இவங்க இந்த இடத்துலேருந்து ஒரு 30 மினிட்ஸ்க்கான ப்ராசஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த இடத்துக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் கீழே கொடுத்துருக்கேன். OMRல தான் இருக்குது, மெயின்லேயே தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கான டிஸ்கிரிப்ஷன் நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் அப்படியே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பில்டிங் தெரியுதுல்ல, அதுதான் காக்னிசன்ட்டோட பில்டிங். ஓகே, ஸோ காக்னிசன்ட்டுக்கு அப்படியே ரைட் ஆப்போசிட்டில் இந்த இடம் இருக்குது. அண்ட் இது போக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பைக் அண்ட் லாரி வரைக்கும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் பைக்ஸ், அதாவது பைக்கர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பைக்குக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கவனிப்பு எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ பைக்கர்ஸுமே நீங்கள் இந்த இடத்துக்கு வரலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து உங்களுக்கு டீகார்பனைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து அதாவது நீங்கள் அந்த கார் மட்டும் தான் வரணும் அப்படின்னு இல்லை, அப்படின்னா அந்த பைக் மட்டும் தான் வரணும் இல்லை, எல்லாத்துக்குமே அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு இன்ஜினுக்கான ஸ்மூத்னஸ் அண்ட் மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஃபேக்டர். அப்புறம் அந்த இன்ஜினுக்கு நான் கொடுக்கக்கூடிய கவனிப்பு ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் ஓட்டுற வண்டிக்கு உங்களுக்கான பேஷன் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ப்ராசஸ் பண்ணுறதை நான் வந்து ரொம்பவே சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ மீதி ப்ராசஸ்லாம் இந்த இடத்துல அவங்கள்ட்ட சொல்லிடுறேன். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நேற்று சொல்லியிருந்தேன், நம்ம வந்து இன்ஜினோடைய கண்டிஷன்லாம் நல்லாவே மாறும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மைலேஜ் ஏறும்னு சொல்கிறேன், இன்ஜினோட வந்து ஸ்மூத்னஸ் ஏறிந்தோன்னு சொல்லியிருந்தேன். பட் அவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு வாட்டி ஓட்டி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கே தெரியும். நான் இப்போ வந்து எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், பட் அவங்களுக்குமே தெரியணும் அப்படின்றதுக்காக அவங்க வண்டி வந்ததுக்கப்புறமா ஒரு ரவுண்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க. எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு காட்டுறதுக்காக. ஏன்னா இப்போ அவங்க ஓட்டமோ தெரியும், இன்ஜின் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு வைப்ரேஷன் அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கா, கார்பன் டெபாசிட்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கா அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ என் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குது. ஸோ அதனால் அந்த அளவுக்கு ரொம்ப டிராஸ்டிக் தெரியாது, பட் டிஃப்ரென்ஸ் கன்ஃபார்மாக தெரியும். ஓகே, ஸோ அதுக்காக தான் அவங்க வந்து இப்போ ஓட்டி பார்க்குறாங்க என்னோட காரை. ப்ரோ, இப்போ வரைக்கும் என்ன நினைக்கிறீங்க, டிஃப்ரென்ஸ் வரும்னு நினைக்கிறீங்களா இந்த இதுக்கு? கண்டிப்பாக வரும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சுவலாக அந்த RPM நம்ம கொடுக்கும்போதே தெரியுது உங்களுக்கு, நம்ம கொஞ்சம் நல்லா அழுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நம்ம ஆஃப்டர் இப்போ இருக்கிற அந்த நம்ம அந்த நார்மல் ப்ரெஷருக்கும் ஓகே ஆஃப்டர் சர்வீஸ்க்கு அப்புறமும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற ஆக்சிலேட்டர் பெடல்லே தெரியும் அந்த வித்தியாசம். ஓகே, அந்த புல் இன்னும் ஈஸியாக வரும் அப்படின்றீங்க. ஓகே, நமக்கு இந்த இது தெரியுது இல்லைங்களா? ஆமாம், ஆக்சிலேட்டர் நம்ம அழுத்துறது. ஆமாம், அது நீங்கள் இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்கணுங்கிற அவசியம். ஓகே, ஸோ லைட்டாக பண்ணும்போது அந்த ஷோரூம் வந்து இறக்குனா எப்படி இருக்கும்? ஆமாம், ஸ்டார்டிங்கில் ஆமாம் ஸ்மூத்தாக இருக்கும். அந்த ஸ்மூத்னஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே, ஸோ வந்து இப்போ மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இடத்துக்கு போயிட்டு அவங்க அந்த இது பண்ணுவாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாமே டீட்டெயில்டாக பார்த்துலாம் அவங்களோட இடத்துக்கு போயிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் வந்து அந்த கராஜ்க்கே வந்திருக்கோம். ஸோ இவங்களுடைய இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு உள்ளே எல்லாத்தையும் நான் காட்டுறேன்.
ஸோ அந்த பக்கத்தில் வந்து உங்களுக்கு ஒரு மிஷின் தெரியும்னு நினைக்கிறேன், எல்லாத்துக்குமே நான் பீரோல் போடுறேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவலுக்கான மிஷின், பட் ரெண்டுமே பண்ணுற பர்பஸ் பார்த்தீங்கன்னா சேமான பர்பஸ் தான். இது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக். ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பேட்டரி சப்ளைக்கு 2 கொடுக்குறாங்க. ஓகே, அது போக இந்த ஹோஸ் இருக்குல்ல, இந்த ஹோஸ் வழியாக எடுத்துகிட்டு போய் நம்மளுடைய இன்டேக் இங்கே ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த இன்டேக்குள்ளே ஹைட்ரஜன் கேஸை பாஸ் பண்ணுவாங்க. அது போக உங்களுக்கு லிக்விட் லிட் ஓப்பன் பண்ணி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் லிக்விட் ஊற்றுவாங்க. ஸோ இது பண்ணுறனால உங்களுக்கு இன்ஜினுடைய ஸ்மூத்னஸ்லேருந்து எல்லாமே அதிகமாகும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற கார்பனை பர்ஸ்ட் பண்ணுறது தான் இதோடைய ப்ராசஸே ஃபுல்லாக. ஓகே, ஸோ வண்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு டைம் டியூரேஷனில் மாறும். ஸோ என் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 மினிட்ஸ் வரைக்கும் பண்ணாலே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் எல்லாமே தெரியும்னு சொல்கிறாங்க. ஸோ உள்ளே இருக்க கார்பனை பர்ஸ்ட் பண்ணதுக்கு 30 மினிட்ஸ் போதும். ஸோ ஒரு வண்டிக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆகும். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவங்க முதல்ல ஒரு லாகின் ஒன்று போடுறாங்க. ஸோ போட்டுட்டு ஆட்டோவில் போட்டுட்டு கார் கிளிக் பண்ணிட்டு அவங்க சிசி செலக்ட் பண்ணுறாங்க. சிசி செலக்ட் பண்ணதுக்கப்புறமா அவங்க பார்த்திங்கன்னா வந்து 30 ml லிக்விடா அதெல்லாம் வந்து சூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் வந்து சார்ஜ் 30 செகண்ட்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. சார்ஜ் யோர் லிக்விட் ஹைட்ரஜன் கண்டென்சர் என்ஹான்சர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த ஹைட்ரஜன் லிக்விட். ஸோ இதை வந்து அவங்க ஒரு ஃப்ளாஸ்கில் வச்சுருக்காங்க. ஸோ அதிலேருந்து அவங்க அந்த இதுக்கு மாற்றுறாங்க. ஸோ கரெக்டாக இதை மெஷர் பண்ணி போடணும். ஸோ ஒரு சிசிக்கு ஒரு அமௌண்ட் ஆஃப் எம்எல் அவங்களுக்கு தேவைப்படும். ஸோ என்னோடய வண்டிக்கு எவ்வளோ ப்ரோ போடுறோம்? 30 ml போடுறோமா? ஓகே 30 ml என்னோடய வண்டிக்கு. இதை வந்து பின்னாடி இருக்க அந்த லிட் ஓப்பன் பண்ணி அங்கே ஊற்றிடுவாங்க. எதை? ஓகே, லிக்விடை சார்ஜ் பண்ணோம். ஓகே, நார்மலாக இருக்கிறதுக்கும் ஓகே இப்போ நீங்கள் இந்த கேஸ் வந்து போகிறதுக்கும் வித்தியாசம் பண்ணுறாங்க. ஓகே ஓகே ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் கேஸ் வந்து அந்த ஹைட்ரஜன் லிக்விட்லேயே போய் மிக்ஸ் ஆகுது. இது ஆல்ரெடி ஹைட்ரஜன் லிக்விட் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செக்கிங் அந்த ப்ராசஸ்க்கு எவ்வளோ தூரத்துக்கும் அந்த கேஸ் உங்களுக்கு உலர இன்டேக் எடுக்குதுங்கிற ப்ராசஸ்க்காக. ஓகே, இது ஒரு 1 minute ப்ராசஸ். 1 minute. ஓகே, ஸோ அதிலே டைமர் வேறு வருதுல்ல. ஸோ இத்தனை செகண்ட்ஸ் வரைக்கும் அது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நார்மல் மெஷின் மேனுவல் மெஷினுக்கும் ஆட்டோமேட்டிக் மெஷினுக்கும் அதுதான். ஓகே, அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத டச் வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம், செட் பண்ணணும் ஒன்றுனா. ஓகே 30 minutes வந்துச்சு பார்த்தீங்களா? ஆமாம். ஓகே, ஸோ 30 minutes இதுதான் டைமிங். எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க போட்டதுக்கப்புறம் ஆன் பண்ணதுக்கப்புறமா அவங்க பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து இன்டேக்குள்ளே இந்த ஹோஸ் வந்து வச்சிடுறாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இன்டேக் இவ்வளோ ரொம்ப தூரம் உள்ளே வைக்கணுமா இல்லை எவ்வளோ தூரம் வச்சா போதும்? ஓகே, ஸோ இந்த இடத்துல நம்மளோட லிக்விட் ஓப்பன் பண்ணுறாங்க, ஃபியூல் லிக்விடை. ஸோ அங்கே அந்த எம்எல்ல அது ஊற்றிட்டாங்க. நம்ம எவ்வளோ எம்எல் ப்ரோ ஊற்றிருக்கோம்? 30 ml. ஓகே 30 ml. இப்போ இருக்கிறதே பெரிய வண்டி ஒரு 2000 cc ஒரு இனோவா வருதுன்னா அதுக்கு எத்தனை? 60 ml கம்பல்சரி. ஓகே 60 ml. ஓகே, ஸோ இப்போ வந்து நீங்கள் இனோவா அந்த மாதிரி இதாக எடுத்துகிட்டு வரீங்கன்னா உங்களுக்கு 60 ml வரைக்கும் தேவைப்படும். என்னோடது பார்த்தீங்கன்னா ஒரு 1200 நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் i20. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா 30 ml வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அவங்க பார்த்தீங்கன்னா இக்னிஷன் ஆன் பண்ணிவிட்டு ப்ராசஸை அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் ப்ராசஸ். ஓகே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆக போகிறதே கிடையாது. ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ், ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியுமே கூட. ஸோ நான் வந்து இது யாருக்கு மெயினாக சஜஸ்ட் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டீபோர்டு ஓட்டுறீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் ஒரு பெரிய ஃபேக்டர். அது போக உங்கள் காரை நீங்கள் வந்து ரொம்ப விரும்பி பயங்கரமான மெயின்டைன் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். என்னோடது பார்த்தீங்கன்னா 30,000 தான் ஓடி இருக்குது. இருந்தாலுமே நான் வந்து இது பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் வந்திருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் வண்டியோட இன்ஜினோட ஸ்மூத்னஸ் அதிகமாகும், பிக்கப் அதிகமாகும், மைலேஜ். ஓகே, ஸோ மைலேஜ் ஃபேக்டர் கம்பெனி கிளைமை விட அதிகமாகும்னு சொல்லலை. இப்போ மைலேஜ் கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் இது பண்ணுறனால மைலேஜ் அதை ரீட்டைன் பண்ணலாம். உங்களுடைய ஏஆர்ஐ கிட்ட எடுத்துகிட்டு வந்து ரீட்டைன் பண்ணலாம். ஸோ இப்போ உங்களோட வண்டியான மைலேஜ் வேணால் 16 வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் ஓட்ட 12, 11, 10க்குலாம் விழுந்திருக்கேன் எனக்கு. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் மறுபடியும் அதிகமாக வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே எடுத்துகிட்டு வரலாம். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ராசஸ் ஆன் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ்லேருந்து டைம்லேருந்து எல்லாமே ஓடிட்டே இருக்குது. இன்னொரு 30 minutes அதாவது 29 minutes 20 seconds இருக்குது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா உள்ளே அவங்க இன்ஜினியர் ரெஃப் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓகே, இப்படி ஃபுல்லாக ரெஃப் பண்ணிட்டே இருக்கணுமா? ஓகே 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 ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 12 நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெஃப் பண்ணி விட்டுட்டே இருக்காங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 13 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐட்லிங்லேயே விட்டுடலாம். அதுவே வந்து ப்ராசஸ் எல்லாம் நடந்து பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக இன்ஜின் ஃபுல்லாகவே ரன்னிங்கில் இருக்குது.
அவங்க இந்த பக்கத்துலேருந்து ஹைட்ரஜன் கேஸ் பார்த்திங்கன்னா உள்ளே விடுறாங்க. ஸோ நார்மல் இன்டேக் ஏரை விட இப்போ ஹைட்ரஜனும் உள்ளே போகுது. ஸோ உள்ளே போய் உள்ளே இருக்கிற இதெல்லாமே பர்ஸ்ட் பண்ணுது, கார்பன் டெபாசிட்டை பர்ஸ்ட் பண்ணுது. ஓகே, ஸோ ஹைட்ரஜன் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற கார்பன் டெபாசிட்டை பர்ஸ்ட் பண்ணுது. ஸோ பர்ஸ்ட் பண்ணுறனால உங்களுக்கான பிஸ்டனாக இருக்கட்டும், சேம்பராக இருக்கட்டும், அங்கேருந்து கீழே போகிற எக்ஸாஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லா பாத்வேவும் ஃப்ரீ பண்ணி விடுது. ஸோ அடைச்சிருக்கிறனால உங்களுக்கான மோஷன் எல்லாமே வந்து ஒழுங்காக இருக்காது, ஒரு மாதிரி ரக்கடாக இருக்கும். ஸோ அந்த மோஷன் ஆகிற பார்த்து, அதாவது வண்டியோடைய மூவ்மெண்ட், பிஸ்டன் மூவ் ஆகிற பார்த்தா இருக்கட்டும், சேம்பரோட பார்ட்டாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே ஃப்ரீ பண்ணி விடணும். ஓகே, ஃப்ரீ பண்ணால் தான் மூவ்மெண்ட் ஸ்லோவாக இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது பண்ணுறது வந்து கார்பன் டெபாசிட்டை பர்ஸ்ட் பண்ணுறது மட்டும் கிடையாது, உங்களுடைய பிஸ்டனுடைய அந்த சேம்பரையே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி விடுறீங்க. ஸோ க்ளீன் பண்ணால் தான் பிஸ்டனுடைய அப் டவுன் மூவ்மெண்ட்டே இன்னும் ஸ்மூத்தராக இருக்கும். ஸ்மூத்தராக இருக்கும் போது உங்களுக்கான ஸ்மூத்னஸ்லேருந்து மைலேஜ் எல்லாமே அதிகமாக கிடைக்கும். அடைச்சிருக்கும் போது மைலேஜ் எதுவுமே ஒழுங்காக வராது. ஓகே, ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ராட்டில் பாடி வழியாக தான் போகுது. ஸோ த்ராட்டில் பாடியிலேருந்து எல்லாமே உள்ளே க்ளீன் ஆகிட்டு இருக்குது இந்த டைமில். ஸோ நீங்கள் உங்கள் காருக்கு ஸ்மூத்னஸும் மைலேஜும் வேணும் எதிர்பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த இடத்துக்கு வரலாம். ஸோ இந்த ப்ராசஸ் முடியும் போது இதோட டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஸோ நான் வந்து ரிட்டன் ஓட்டும் போதும் எனக்கு எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஸோ முடியும் போது பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட 30 minutes முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து மொத்தமாக இந்த இடத்துல வந்து இப்போ ஜாப் கம்ப்ளீட் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்துச்சு. அவங்க இந்த ஸ்விட்ச் வச்சு இதை ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு நான் வண்டி வந்து ரிட்டன் போகும்போது வந்து எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதோடைய ப்ரைஸிங் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய இன்ஜின் பொறுத்து தான். ஓகே, ஸோ 2200 2500 வரைக்கும் ஆகும். நீங்கள் நம்ம வீடியோ பார்த்துட்டு தான் நீங்கள் இங்கே வரீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 10% வரைக்கும் இந்த இடத்துல உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது 200 rupees ஆர் 2200னா 220 rupees வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இந்த இடத்துல கிடைக்கும். அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா வண்டி இப்போ ஆஃப் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ ஐட்லிங்கில் இருக்கும் போதே வண்டியோடைய டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரிஞ்சது. முதல்ல ஐட்லிங்கில் இருக்கும்போது எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருந்துச்சோ அதை விட பயங்கர டிஃப்ரென்ஸ் எனக்கு இப்போ தெரிஞ்சுது. ஸோ நான் ஓட்டிட்டு போகும்போது இன்னும் பயங்கரமாக எனக்கு ஃபீல் ஆகும். ஓகே, ஏன்னா வண்டியில் நான் இன்னும் உள்ளே போய் உட்காரவே இல்லை, இக்னிஷன் ஆன் பண்ணவே இல்லை. ஸோ அதுக்கே எனக்கு தெரிஞ்சது வண்டி ஐட்லிங்கில் இருக்கும்போது வண்டியோடைய ஸ்மூத்னஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஓட்டும் போது நான் மீதி எல்லாமே சொல்கிறேன். ஸோ போகும்போது வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஸோ இவங்க இடத்தோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் கீழே கொடுத்துருக்கேன். இதோடைய மேப்க்கான டீட்டெயிலாக இருக்கட்டும், நீங்கள் யார் காண்டாக்ட் பண்ண அவங்களுக்கான டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் வரலாம். ஸோ சொன்ன மாதிரி 10% உங்களுக்கு அந்த இடத்துலையுமே கிடைக்கும். அதை நீங்கள் வந்தீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட் நீங்கள் என் வீடியோ பார்த்து வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் அந்த சர்வீஸ்லாம் முடிச்சுட்டு வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஜின் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்மூத்தாக இருக்கிறத நல்லா ஃபீல் பண்ணுறேன் ஃபர்ஸ்ட்டு. செகண்ட் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்கப்போடைய டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியுது. அண்ட் இன்னொரு விஷயம் மெயினாக இந்த பிக்கப், ஓகே பிக்கப் நல்லாவே தெரியுது. ஓகே, பிக்கப்போட பாயிண்ட் நான் ஒரு நிமிஷம் சொல்லிக்கிறேன். பிக்கப் எனக்கு செகண்ட் கியரில் இன்னுமே பயங்கரமாக தெரியுது, நல்ல ஒரு பிக்கப் கிடைக்குது. எப்பவுமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிக்கப் கொடுக்கும்போது ரொம்ப த்ராட்டில் போட்டு இது பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் இப்போ நார்மலாக த்ராட்டில் பண்ணும்போது வண்டியோட பிக்கப் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அண்ட் அந்த பிக்கப் கொடுக்கும்போது இன்ஜின்லேருந்து வரக்கூடிய அந்த நாய்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ரிஃபைன்டான ஒரு நாய்ஸ் தான் வருது. ரொம்ப ரிஃபைன்னஸ் இல்லாத ஒரு சவுண்டு எப்போவுமே வந்துட்டு இருந்துச்சு. அது இல்லாமல் பயங்கர ரிஃபைன்டான ஒரு நாய்ஸ் ஒன்று வருது. அது கேட்கறதுக்கே சூப்பராக இருக்குது. இன்ஜினுடைய புது கண்டிஷனை ரீட்டைன் பண்ண அந்த ஃபீல் எனக்கு கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் இப்போது 3வது கியரில் தான் ஓட்டிகிட்ருக்கேன். ஓகே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா கத்திப்பாரா பிரிட்ஜு. ஒரே நிமிஷம் இந்த சன்செட்டை உங்கள்கிட்ட காமிச்சிட்றேன். எஸ், நல்லா இருக்குல்ல, அந்த இடத்துல சன்செட் ஆகுது. ஸோ நான் ஒரே கியரில் மெயின்டைன் பண்ணுறேன். என்னால் அது முதல்ல பண்ணவே முடியாது, கியர் மாற்றிட்டே இருக்கணும். ஏன்னா நான் 3rd கியரில் வச்சேன்னா ஒன்று ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அப்படிலாம் ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு பிக்கப் இல்லாத ஃபீல் கிடைக்கும். அதனால் நான் வந்து கியர் வந்து ஷிஃப்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ என்னால் ஒரு கியரில் மெயின்டைன் பண்ண முடியுது. ஸோ எனக்கு அது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜாக தான் நான் சொல்லுவேன் இந்த இடத்துல. ஸோ எஸ், ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் எனக்கு கன்ஃபார்மாக தெரியுதுன்னு சொல்லி இப்போ நான் ஏன் கியர் மாற்றுறேன்னா வண்டி ரொம்ப ஒரு ஹால்ட்டுக்கு வந்துருச்சு. ஓகே, ஸோ மற்றபடி என்னென்னா இப்போ நான் ஆக்சிலேட் பண்ணிவிட்டு நான் அப்படியே காலை விட்டேன்னா வண்டி அப்படியே ஒரு மாதிரி முக்கிட்டு போய் நிற்கலாம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லை, வண்டி நல்ல மூவ்மெண்ட்லேயே தான் இருக்குது. வண்டி பயங்கர ஃப்ரீயாக இருக்கிறது எனக்கு இந்த இடத்துல நல்லாவே தெரியுது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ ஒரு 2000 ரூபாய்க்கு ஓகே உங்களால் வர்த்தான ஒரு விஷயம் உங்கள் காருக்கு நீங்கள் பண்ண முடியும், அதோடைய மெயின்டெனன்ஸ்க்காக நினச்சிங்கன்னா இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். மைலேஜ் அதிகமாகுது, பிக்கப் அதிகமாகுது, ஸ்மூத்னஸ் அதிகமாகுது, வண்டியோடைய மூவ்மெண்ட்டே பயங்கர ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு பெரிய பெரிய ஷவுட் அவுட் நம்ம இந்த க்ரீன் காஸ்மிக்கு ஒரு பெரிய க்ரீன் இன்ஜின் காஸ்மிக்கு ஒரு பெரிய ஷவுட் அவுட் ஒன்று கொடுத்துக்கணும். ஸோ நீங்கள் வண்டிக்கு செலவு பண்ணுறதுல ஒரு நல்ல வர்த்தியான ஒரு விஷயம்னா அது இதுதான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச அந்த வீடியோவில் எல்லாமே சொல்லிட்டேன் நினைக்கிறேன். உங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கீழே இருக்குது, நீங்கள் அவங்ககிட்ட போனீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்து வரீங்க அப்படின்றத சொல்லுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாருமே நான் பார்க்குற மக்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எவ்ரி டியூஸ்டே ஃப்ரைடே நான் ஒரு கார் ரிவ்யூ போடும், அது நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை உடனே தட்டி விட்டுக்கோங்க. கூட அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான இருக்கலாம், அது தட்டி விட்டுருக்காங்க. இன்னும் லைக் பண்ண பார்த்துட்டு இருக்கீங்களா?
மறக்காமல் லைக்மே பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாருமே நான் பார்க்குறேன். மக்காஸ், பை.